ஆகாயம் இத்தனை நாள் மண் மீது வீழாமல் தூணாக தாங்குவது காதல்தான். ஆண்டாண்டு காலங்கள் பூலோகம் பூக்க அழகான காரணமே காதல்தான். பஞ்சபூதங்கள் யாவும் காதலின் அடிமை, நாட்கள் 7 காதலின் கிழமை, 9 கோள்களும் காதலை சுற்றி வரும். மரம் ஏற ஏணியை தந்தால் மலையில் ஏறி கொடியேற்றும், குண்டூசி கையில் தந்தால் கிணறே தோண்டிவிடும். வெறுங்கல்லை வைரக்கல்லாய் காதல் பார்வை மாற்றிவிடும், வெந்நீரில் விட்டால் கூட காதல் மீன் நீந்தும்.